இருமல் சிரப் அதாவது டானிக்குகளை குடித்த 18 குழந்தைகள் பலி, தீவிர விசாரணை தொடங்கியது. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உஸ்பெகிஸ்தான். உஸ்பெகிஸ்தான் எங்கெங்கே இருக்குது? இந்தியா பக்கத்தில் பாகிஸ்தான் இருக்குது, பாகிஸ்தான் பக்கத்தில் ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தானுக்கு மேலே உஸ்பெகிஸ்தான் நாடு இருக்கிறது. அந்த நாடு என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் இந்தியாவில் இந்த குறிப்பிட்ட மருந்து நிறுவனம் தயாரிக்கிற கம்பெனியிலேருந்து நாங்கள் மருந்துகளை வாங்குகிறோம். அப்படி வாங்கின மருந்துகள் எங்களோட மெடிக்கல் ஷாப்லாம் இருக்குது. அதை பருகிய குழந்தைகள், அதாவது அந்த குழந்தைகள் 2 நாள்லேருந்து 7 நாள் வரை அதை பருகியிருப்பதாக தெரிகிறது. அதுவும் ஒரு நாளைக்கு 3 முறை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிகிறது. 18 குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. இதற்கு இந்த டானிக் தான் காரணம், அதாவது இந்த சிரப் தான் காரணம் அப்படின்னு சொல்லி எதனால் அதை சொல்கிறார்கள், அதாவது எந்த நச்சுத்தன்மை கொண்ட பொருள் அதில் அதிகமாக இருக்கிறது என்ற விளக்கத்தையும் கொடுத்து இந்திய நிறுவனமே பொறுப்பு, நாங்கள் உள்ளே சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறோம். இவரு மாதுளைய வளர்த்து வருஷத்துக்கு 1 ஏக்கர் இடத்துல 10 லட்சம் சம்பாதிக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து கத்துக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இதை சப்ளை பண்ணவர் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் சொல்லி நடவடிக்கை எடுத்து அவங்களோட மெடிக்கல் ஷாப்பில் அத்தனை மெடிக்கல் ஷாப்ல இருந்து இந்த டானிக்கே இருக்கக்கூடாது என்று இந்த டானிக்கை எடுத்து இந்த அறிவிப்பையும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டை உஸ்பெகிஸ்தான் வைத்திருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற ஒரு சம்பவம் ஆப்பிரிக்க நாடான கேம்பியா தெரிவித்திருந்தது. அதாவது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை குடித்ததால் 70 பேர் பலி எங்கள் நாட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது உஸ்பெகிஸ்தானும் கேம்பியாவும் முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க, இந்திய அரசினுடைய பதில் என்ன என்பதை நாம் பார்ப்போம். முதல்ல இந்த 2 நாடுகளும் என்ன சொல்லியிருக்காங்க. உஸ்பெகிஸ்தான் இன்று சொல்லியிருப்பது, இந்த இருமல் மருந்தை குடித்ததுனால, இந்த டானிக்கை குடித்ததுனால 18 குழந்தைகள் பலி. கேம்பியா சொல்லியிருப்பது 70 குழந்தைகள். 2 பேருமே இந்திய சிரபைத்தான் சுட்டி காட்டுகிறார்கள், டானிக்கை தான். உஸ்பெகிஸ்தான் எங்கிருந்து வாங்கினார்கள், அந்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் எங்கிருக்கிறது? உத்தரப்பிரதேசம். கேம்பியா எங்கிருந்து வாங்கினார்கள், அந்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் இந்தியாவில் எங்கிருக்கிறது? ஹரியானா. உஸ்பெகிஸ்தான் சொல்லக்கூடிய அந்த சிரபினுடைய பெயர் டாக் 1 மேக்ஸ். கேம்பியா என்ன சொல்கிறாங்க, 4 சிரப்புகள், 4 டானிக்குகளை இது போன்ற கிட்னி செயலிழப்பை ஏற்படுத்தியிருக்கிறது குழந்தைகள் மத்தியில் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக உஸ்பெகிஸ்தான் சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தின் பெயர் மரியன் பயோடெக். கேம்பியா சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தின் பெயர் மெய்டன் பார்மசூட்டிக்கல் லிமிடெட். இப்படியாக முதல் நாடு ஒன்று சொல்லியிருந்தது, இப்போ 2வது நாடு ஒன்று சொல்லியிருக்கிறது. உஸ்பெகிஸ்தான் குற்றச்சாட்டின் மீது இந்தியா விசாரணை ஆரம்பித்திருக்கிறது. மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் இருவரும் சேர்ந்து விசாரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தயவுசெய்து மருந்து தயாரிக்கிறத நிறுத்துங்க, என்ன மருந்து தயாரிச்சிருக்கீங்க அந்த சாம்பிள் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆய்வகத்தில் கொண்டு போய் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய முடிவுகள் வெளியாக வேண்டி இருக்கிறது. உண்மையே நச்சுத்தன்மை இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் நடக்கையில், ஏற்கனவே கேம்பியா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்கல்ல, உங்களுடைய சிரப்பை சாப்பிட்டு எங்களுடைய 70 குழந்தைகள் இறந்து விட்டார்கள் என. இது தொடர்பாக ஏற்கனவே சம்பந்தப்பட்ட கம்பெனிகளையும் இதே மாதிரி தான் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சாம்பிள் கொண்டு போய் மாதிரிகளை கொண்டு போய் சோதித்து பார்த்ததில் சோதனை முடிவு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நச்சுத்தன்மை இந்த மருந்தில் இல்லை அப்படிங்கிறது தான் எங்களுக்கு தெரியுது. அதனால் நச்சுத்தன்மை இல்லாத மருந்து தான் இது, ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இந்தியா தரப்பில் சொல்லியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் உஸ்பெகிஸ்தான் முன்வைத்திருக்கும் இந்த குற்றச்சாட்டிற்கு அந்த ஆய்வின் முடிவுகள் என்ன வரவிருக்கிறது, நச்சுத்தன்மை டானிக்கில் இருக்கிறதா இல்லையா என்று உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் மத்திய அரசு அந்த குறிப்பிட்ட நிறுவனம் இருக்காங்க இல்லையா, யார் அந்த உஸ்பெகிஸ்தானுக்கு சப்ளை பண்ணாங்களோ, இந்தியாவில் எங்கேயாவது சப்ளை பண்ணியிருக்கீங்களாங்கிற அந்த டீட்டெயில்ஸும் கொடுங்க, லிஸ்ட்டும் கொடுங்க. அந்த குறிப்பிட்ட டானிக் எங்கேயாவது அந்த சிரப்பு இந்தியாவில் நீங்கள் விநியோகம் செய்திருக்கிறீர்களா என்றும் அவர்களிடம் தகவல் கேட்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகின்றன. இவரு மாதுளைய வளர்த்து வருஷத்துக்கு 1 ஏக்கர் இடத்துல 10 லட்சம் சம்பாதிக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து கத்துக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.